ஹாய்! இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சளி, இருமல், தலைவலி, மூக்கடைப்பு இதெல்லாம் இருக்கும்போது எப்படி ஆவி பிடிக்கிறதுங்கிறத பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் துளசி, அது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இது 3யும் ஒரு பாத்திரத்தில பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து, அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி எடுத்து அத ஃபுல்லா மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா அது கலர் ஃபுல்லா சேஞ்ச் ஆகணும். இந்த மாரி சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி சூடா இருக்கும்போதே ஒரு பெட்ஷீட்டோ ஒரு பெட் கவர் எடுத்து நல்லா எங்கேயுமே கேப் இல்லாத அளவுக்கு ஃபுல்லா கவர் பண்ணி ஆவி பிடிங்க. இத வந்து நீங்க நெக்ஸ்ட் டே கூட மறுபடியும் கொதிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.